எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். காய்ச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் என்ன உணவுகள் சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. ஏன்னா ஃப்ளூ காய்ச்சல் ஒன்று ரொம்ப அதிகமாக இப்போது பலருக்கு பரவிக்கிட்டே இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயந்தான் ஞாபகம் வருது. இந்த காய்ச்சலின் போது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு கடுமையான காய்ச்சலான என்னோடய ஒய்ஃபு ஐசியூவில் அட்மிட் பண்ணுற சுச்சுவேஷன் வந்தப்போ எத்தனையோ விஷயங்கள் நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஐசியூனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், இங்கே வெயின்ஸில் வந்து நிறைய மருந்துகள் கொடுக்க வேண்டியிருக்கும், ஐவி லைன் கொடுக்க வேண்டியிருக்கும், நிறைய மருந்துகள் மானிட்டர் பண்ணுறதுக்கு, ஆக்சிஜன் அளவுகளை மானிட்டர் பண்ணுறதுக்கு நிறைய டெஸ்ட்டுகள், நிறைய லைன்ஸ்லாம் கழுத்தில் கூட லைன்ஸ்லாம் போட வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தப்போ, வாய் வழியாக சாப்பிடவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தப்போ ஐசியூ சீஃப் சொன்னது தான் ஞாபகம் வருது. மூக்கு வழியாக இந்த நேசோகாஸ்டிக் டியூப் வழியாக நம்ம வயிற்றுக்குள்ளார நேரடியாக உணவை செலுத்த வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அந்த ப்ரோட்டீன் சொல்யூஷன், டாக்டர் இந்த ப்ரோட்டீன் சொல்யூஷன் தான் மேடத்துக்கான லைஃப் லைன், இந்த ஃபுட்டு இல்லை அப்படின்னா ரெக்கவரி ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னது ஞாபகம் வருது. அதாவது நம்ம உணவை வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இந்த உணவு தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய விஷயம். ஒரு காய்ச்சலின் போது நம்ம சீரியஸ் கண்டிஷனுக்கு போகாமல் தடுக்கக்கூடிய விஷயம் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் தான். இப்போ தொடர்ந்து வாந்தி இருந்து அதை வாய் வழியாக எடுத்துக்க முடியலன்னா கூட மூக்கு வழியாக கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் நான் சொன்ன சுச்சுவேஷன். ஆனால் நம்ம வாய் வழியாக உணவை எடுத்துக்கக்கூடிய திறமை காய்ச்சலின் போது இருந்துச்சுன்னா அது ஆண்டவன் கொடுத்த கிஃப்டாக நினச்சிக்கணும். ஏன்னா வாந்தி இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள் சாப்பிடக்கூடிய விஷயங்கள் உள்ளே தங்குது அப்படின்னாலே நம்ம பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றப்படுவோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலேயும் மிக வேகமாக இப்போ பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஃப்ளூ காய்ச்சல் அப்போது நம்மளுக்கு வந்து எஃபெக்டிவான மருந்துகள் அப்படின்னு பெருசாக எதுவுமே கிடையாது. காய்ச்சலுக்கு உண்டான மருந்து, ரன்னிங் நோஸ் வந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கான சளிக்கு உண்டான மருந்து அப்படின்னு தான் இருக்கே தவிர எந்த ஆன்டிபயோட்டிக்கும் வைரஸ்க்கு எதிராக கிடையாது. இந்த ஃப்ளூ காய்ச்சலுக்கான முக்கிய காரணம் வைரஸு, பாக்டீரியா கிருமிகள் கிடையாது. ஸோ இந்த வைரஸ் கிருமிகளை எதிர்த்து போராடணும்னா நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி தான் முக்கியமான வேலையை பார்த்தாகணும். ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் பிரச்சனை பெரிதாகாமல் பாதுகாக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய செகண்ட் லைனாக ஒரு பாதுகாப்புக்காக கொடுக்கக்கூடியது தான் ஆன்டிபயோட்டிக்கே தவிர இந்த காய்ச்சல்லேருந்து மீண்டு வரத்துக்கு தேவையான முக்கியமான விஷயமே நம்ம வாய் வழியாக எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் தான். இன்றைக்கி நான் ஒரு 13 விஷயங்கள் சொல்கிறேன் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து நீராகாரம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம். எளிமையாக ஜீரணமாகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஈஸியாக செரிமானமாகக்கூடிய பொருள்களாக ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துடணும். அதனால் ஃப்ளூயிடாக நம்ம எடுக்கக்கூடியது முதல்ல இளநீர் அப்படிங்கிறது, அதில் எல்லா எலக்ட்ரோலைட் சத்துக்களும் பொட்டாசியம் சத்துக்களும் இருக்கிறதுனால இளநீர் குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, சூப்பு குடிக்கிறது அப்படிங்கிறது சளியோடு சேர்ந்து காய்ச்சல்லாம் வரும்போது சூப்பு அப்படிங்கிறதே ஒரு இதமாக இருக்கும். அது சிக்கன் சூப்பாக இருந்தாலும் சரி, காய்கறிகள் சேர்க்கப்பட்ட சூப்பாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே நம்ம இஞ்சி, பூண்டு, மிளகு, மஞ்சள் தூள், பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, காளான்கள், ஸ்வீட் கார்ன் போன்ற விஷயங்கள் சேர்ப்போம். அப்படி இல்லைன்னா கீரைகள் கூட, பாலக்கீரை இந்த மாதிரி விஷயங்கள் கூட சேர்க்கலாம். உருளைக்கிழங்கு சேர்க்க வேணாம். கூடவே சில பேர் புளிப்புக்கு வினகர் போடுவாங்க. வினகருக்கு பதிலாக ஈவன் எலுமிச்சை சாறு கூட சேர்க்கலாம். கூட கொஞ்சம் மல்லித்தலையும் சேர்த்து அந்த சூப்பை இறக்கி நம்ம சூப்பை பருகிறது அப்படிங்கிறது தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும். நான் சொன்ன உணவுகள் இஞ்சி, பூண்டு போன்ற பல விஷயங்கள் நம்ம உடம்புக்கு நேச்சுரலாகவே எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய இயற்கையான விஷயங்கள்ங்கிறதுனால அது நம்ம சூப்பில் சேர்க்கறதுனால நம்மளுக்கு கிடைச்சிடுது. கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய உப்பு, நம்ம உடம்புல உப்பு தேவை வந்து இந்த நேரத்துலலாம் தேவைப்படும். காய்ச்சல் நேரத்துலலாம் உப்புங்கிறது ரொம்ப தேவை. ஏன்னா உப்பு தான் நம்ம உடம்புக்குள்ளார நீரையும் சேர்த்து உள்ளே இழுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது உப்பும் சேர்க்கப்பட்ட இந்த சூப் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மூணாவது, அரிசி கஞ்சியுமே கொஞ்சமாக உப்பு போட்டு தான் நம்ம குடிப்போம். ஈஸியாக எளிதாக ஜீரணமாகக்கூடிய ஒரு விஷயம் அரிசி கஞ்சி. கண்டிப்பாக அரிசி கஞ்சி நம்ம சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து நீராகாரமாக நம்ம எடுத்துக்கும் போது நம்பர் 1, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு உணவுகள். அடுத்து 4வது, நம்ம வாந்தி வருதல் போன்ற ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னா ஈஸியாக வயிற்றுக்குள்ளே தங்குற மாதிரி உணவுகளாக கொஞ்சம் திட உணவுகள் சாப்பிடணும் இல்லையா? அப்போ வந்து கோதுமை பிரெட்டு அப்படிங்கிறது எளிமையாக ஜீரணமாகக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி காய்ச்சல் சமயத்தில் பிரெட்டு கொடுக்கறதுக்கான காரணம் இதுதான். எளிதாக ஜீரணமாகிறது மட்டும் இல்லாமல் உடனடியாக உடம்புக்கு தேவையான சக்தி, குளுக்கோஸ் நம்மளுக்கு கிடைச்சிருது. பிராட் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க வெளிநாடுகளில். BRAT, B ஃபார் பனானா வாழைப்பழம், R ஃபார் ரைஸு அரிசி, A ஃபார் ஆப்பிள் சாஸு, T ஃபார் டோஸ்ட். இந்த பிராட் டயட் அப்படிங்கிறது திட உணவு, ஆனால் எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவு, காய்ச்சலப்போ கொடுக்கக்கூடிய
எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவாக பிராட் டயட்டை சொல்லுவாங்க. நம்ம பிராட் டயட்டுக்கெலாம் போக வேண்டியதில்லை. நம்ம உணவான உப்புமா இந்த ரோலை நல்லாவே பண்ணோம். ஸோ 5வது உணவை நான் சொல்லக்கூடியது உப்மா. ரவை, ராகி, சம்பா கோதுமை, சேமியா எதில் வேணாலும் இந்த உப்புமாவை செய்யலாம். கூட காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா காய்ச்சல் சமயத்தில் மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் எளிதாக ஜீரணமாகக்கூடியது இந்த உப்புமா அப்படிங்கிறதுனால உப்புமா ஒரு நல்ல உணவு. 6வது, காய்ச்சல் வந்த முதல் நாள் வேணாம், பட் காய்ச்சல் குறைய தொடங்குது அப்படிங்கும்போது 2வது நாள் 3வது நாள்லாம் நம்ம சேர்த்துக்கக்கூடியது வேக வைத்த முட்டை அப்படிங்கிறது. அதாவது முட்டையை வேறு எந்த வகையிலையும் ஆம்லெட்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் போடக்கூடாது. பட் வேக வச்சது பாயில் பண்ணது அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவைப்படும். ஏன்னா நம்மளுக்கு புரத சத்து காய்ச்சல் அப்போ ரொம்ப தேவைப்படும். ப்ரோட்டீன் வந்து ஈஸியாக நம்ம உடம்பு விட்டு வெளியேறிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் காய்ச்சல் வந்தோன்னே இழைச்சி போயிட்டே திரும்ப இழைச்சி போயிட்டே அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் உடம்புல நீர் சத்தோடு சேர்ந்து புரதங்களும் சேர்ந்து கரைஞ்சி போயிட்டதுனால நீங்கள் அப்படி ஒல்லியாக தோற்றம் அளிப்பீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நார்மலாக சாப்பிட திருப்பி அந்த வெயிட் கெயின் வந்துடும். காய்ச்சல் அப்போ நம்ம தெம்பாக இருக்கிறதுக்கு வேக வைத்த முட்டை அப்படிங்கிறது ஒன்று சேர்த்துக்கிறது நல்லது. இதில் இருக்கக்கூடிய பி வைட்டமின்கள் கூடுதலான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நோயிலிருந்து மீண்டு வரத்துக்கு உதவியாக இருக்கும். 7வது, பழங்களை எடுத்துக்கணும். ஏன்னா பழங்களுமே வந்து நம்மளுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப தேவை. நிறைய பேருக்கு இந்த சளியெல்லாம் பிடிச்சிருக்கு, காய்ச்சல் இருக்கும்போது சளி அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. யாருக்கெல்லாம் இந்த சிட்ரஸ் பழங்கள் அலர்ஜி இருக்கோ அவங்க மட்டும் இந்த சேர்த்துக்க வேணாம். சிட்ரஸ் பழங்கள்லாம் ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்கள், ஈவன் ஆப்பிள் போட சில பேருக்கு ஒத்துக்கிறது இல்லை. அவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணணும். பட் பெரும்பாலும் ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு 3மே வந்து இப்போ சீசனில் இருக்கிறதுனால தாராளமாக இதை கட் பண்ணி அப்போதைக்கு அப்போ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறது அப்படிங்கிறது உடம்புக்கு நல்ல தெம்பு கொடுக்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய பல்வேறு நுண் ஊட்டச்சத்துக்கள், வைட்டமின்கள், மினரல்கள் நம்ம உடம்புக்கு ரொம்பவே தேவை. 8வது, சாதம் வந்து இப்போது பால் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்தோட ஊறுகாய் நம்ம தொட்டுக்க வேணாம். ஆனால் தயிர் சாதத்தோட அந்த மாதுளை சொன்னோம் இல்லையா, மாதுளையை வந்து நம்ம உரித்து அந்த மாதுளை துண்டுகளை வந்து அதில் தயிர் சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நாக்கு ஒரு மாதிரி எதையுமே சாப்பிட தோணாத ஒரு நாக்காக தான் இருக்கும். சுவைங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊறுகாய் வேண்டாம். 9வது, காய்ச்சல் வந்த பின்னாடி சளி தான் இருக்குது, சளி வந்துக்கிட்டே இருக்குது ஆனால் கட்டிக்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது காரமான உணவுகள் அப்படிங்கிறது அந்த சமயத்தில் கொடுக்கறதுங்க. ஓரளவுக்கு எவிடன்ஸ் பேஸ்டாக அவங்களுக்கு தெரியும். காரமான உணவு சாப்பிட்டாலே மூக்குலேருந்து தண்ணீர் மாதிரி ஒழுகும். ஏன்னா அது சளி கரைஞ்சி வர மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும் இல்லையா. அது கேப்சைசின், காரமான உணவில் இருக்கக்கூடிய கேப்சைசின்னால இது நடக்குதுங்கிறது நிறைய ஆராய்ச்சிகள்லையும் தெரிய வருது. ஆனால் சளி காய்ச்சல் இருக்கும்போது அந்த நேரத்தில் முதல் 2-3 நாட்கள்லாம் காரமாக எதையும் சாப்பிட வேணாம். ஏன்னா நம்ம மாத்திரையும் எதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா மாத்திரையுமே நம்ம வயிற்றோட லைனிங்கை பாதிக்கும். கூடவே காரமாக ஏதாவது சேர்த்தோம் அப்படின்னா அது நம்ம வயிற்றோட லைனிங்கை பாதித்து அல்சர், புண்கள் போன்ற பிரச்சனைகள் உண்டாக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சளவு இந்த காய்ச்சல்லாம் இருக்கும்போது காரமான உணவுகள் அவாய்ட் பண்ணணும், ஸ்பைசி ஃபுட்டை. ஆனால் காய்ச்சல்லாம் குறைஞ்ச பின்னாடி சளி இருக்கும்போது, சளி கட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அந்த சளி கொஞ்சம் கரையிறதுக்கு, இருமல் குறையறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது காரமான உணவுகள். அப்போ வந்து நம்ம பெப்பர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறதுனால தப்பு கிடையாது. 10வது, இதுவுமே வந்து காய்ச்சல் முடிஞ்ச பின்னாடி இருமல் இருக்கும்போது கொடுக்கக்கூடிய விஷயம் தேன் அப்படிங்கிறது. இந்த தேன் நம்ம கொடுக்கும்போது அந்த இருமல் வரதும் கொஞ்சம் குறையும், தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், ரெக்கவரி நல்லாயிருக்கும். 11வது, தேநீர் அப்படிங்கிறது, சூடான தேநீர் அப்படிங்கிறது சர்க்கரை இல்லாத தேநீராக பருகிறது ஒரு நல்லது தான். ஆனால் காய்ச்சல் இப்போ தேநீருக்கு எதிரான ஒரு விஷயம் என்னென்னா கேஃபீன் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல நீர் சத்து குறையறதுக்கும், டீஹைட்ரேஷன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் உருவாகிறதுக்கும், நீர் சத்து ரொம்ப குறையறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்தாலும் அந்த அளவுக்கு சூடான தேநீரில் அதிகமான கெஃபீன் நம்மளுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துறது இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைய சில ஆராய்ச்சிகள்லேயே தெரிய வருது. கீழே லிங்க் கொடுக்குற இந்த ஆராய்ச்சிகளுக்கான லிங்க் எல்லாமே அங்கே கீழே இருக்குது, பார்த்துக்குங்க. ஸோ அதனால் சூடான தேநீர் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சமாவது ஒரு சோர்ந்து போயிருக்கிற மனசுக்கு, காய்ச்சல் அப்போ டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்றது, டீயில் இருக்கக்கூடிய கஃபீன் மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால் சத்துக்களும் நம்மளுக்கு நல்லது பண்ணக்கூடியது தான், ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள். அதனால் கொஞ்சமாக உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சூடான தேநீர் சர்க்கரை இல்லாமல் சாப்பிட்றதுனால எந்த தப்பும் கிடையாது. 12வது, ரெக்கவரி அப்போ கூடுதலாக சேர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் நட்ஸ் வகைகள், பாதாம் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரலாம். கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், தண்ணீர் அப்படிங்கிறத மறந்துடவே கூடாது. காய்ச்சல் அப்போ தண்ணீர் தண்ணீர் தண்ணீர்
தண்ணீர் நீர்ச்சத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. தண்ணீர் தாகம் எடுத்தாலும் எடுக்கலைனாலும் அப்போதைக்கப்போ தண்ணீர் குடிக்கிறது அப்படிங்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும், நீர்ச்சத்து ஹைட்ரேஷன் குறையாமல் பார்த்துக்கணும். அதீதமான வாந்தி இருக்குது, அதீதமான தலைவலி, காய்ச்சல் குறையவே இல்லை, கடுமையாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் காலம் தாழ்த்தாமல் 2 நாளைக்கு மேலே வெயிட் பண்ணாமல் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்க. ஒருவேளை பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போச்சுன்னா, பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்து காய்ச்சல்லேருந்து மீண்டும் வந்துடலாம். ஃப்ளூ காய்ச்சல் மிக அதிகமாக பரவிக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவைப்படும். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி மருத்துவ வீடியோக்கள் பார்க்க. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.